வெல்கம் டு பார்வதி அம்மாச்சி சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, ஒரு அருமையான டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் மைசூர் போண்டா ரெசிபி. இது கர்நாடகா ஸ்பெஷல். கர்நாடகத்தில் அதிகமாக இந்த டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி சாப்பிடுவாங்க. நம்மளும் இதே போல் நம்ம வீட்டில் செஞ்சு சுலபமாக செஞ்சு சாப்பிட்லாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு பவுலில் 2 கப்பு மைதா, உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் 1 கப் மைதா 1 கப் கோதுமை மாவு சேர்க்கலாம். ஆனால் இது உண்மையான ரெசிபி, ட்ரெடிஷ்னல் ரெசிபினால உங்களுக்கு மைதா தான் போடணும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். 2 கப்பு சேர்த்துக்கோங்க. 2 கப்பு சேர்த்துட்டு இதில் ஒரு 2 ஸ்பூன் டேபிள் ஸ்பூனு அரிசி மாவு, வீட்டில் வச்சுருக்கிற அரிசி மாவு, அது நீங்கள் வறுத்து அரைச்ச அரிசி மாவாக இருக்கலாம், சாதா அரிசி மாவாக இருக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் உப்பு, தூள் உப்பு 3/4லேருந்து 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. 1/4 ஸ்பூன் பேக்கிங் சோடா, தயிர் 1 கிண்ணம் ஃபுல்லாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது கெட்டி தயிராக இருக்கிறதுனால நம்ம இது அளவுலேயே தண்ணியும் சேர்த்துக்கலாம். தண்ணியும் சேர்த்துட்டு தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் கொஞ்சம் விட்டு பிசைஞ்சுக்கோங்க. எனக்கு 1லேருந்து 1.25 கப்பு தண்ணி தேவைப்பட்டுச்சு. நல்ல ஒரு விஸ்க் வச்சு கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா மைதா மாவு ஏற்கனவே கட்டி பிடிக்கும். அதனால் கட்டிகள் இல்லாமல் விஸ்க் வச்சு நல்லா கலந்துக்கோங்க. அடித்து விட்டு கலந்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா அந்த பேக்கிங் சோடாவோட இது எல்லாம் சேர்த்து மாவு சாஃப்டாக இருக்கும். இந்த அளவுக்கு இருக்கணும். இதில் வாமாக இருக்கிற எண்ணெய் ஒரு 2 ஸ்பூனு சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது நல்லா மொறுமொறுப்பு தன்மையாகவும் இருக்கும். ரொம்ப நேரம் உங்களுக்கு சாஃப்ட்டு கொடுக்காது, நல்லா கிறிஸ்பியாகவே இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த எண்ணெய் சேர்க்குறது. இது எண்ணெயும் அதிகம் குடிக்காது உங்களுக்கு. இதை ஒரு நல்ல ஒரு 1/2 மணி நேரம் மூடி ஊற வைக்கணும் இந்த மாவு. ஏன்னா மைதா மாவுனால எலாஸ்டிக் தன்மை அதிகமாக இருக்கும். அதுக்காக ஒரு 1/2 மணி நேரம் மூடி வச்சிட்டோம்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. 1/2 மணி நேரம் மூடி வச்சுருங்க. 1/2 மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்துட்டு இதில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அதை நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இஞ்சியோட வாசனை வேணும் கண்டிப்பாக. இதில் 2 பச்சை மிளகா, அதுவும் பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. 1 கை கொத்தமல்லி தழை, 1 கை கருவேப்பிலை போட்டு நல்லா அடித்து போட்டுட்டு நல்லா மாவை அடித்து பிசைஞ்சிக்கோங்க. ரொம்ப கெட்டியாக மாவு இருக்கக்கூடாது. ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா போண்டா உங்களுக்கு மிருது தன்மை இருக்காது, கெட்டியாக கல் கணக்காக இருக்கும். கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் எடுத்து போடுற அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் நல்லா முறுமுறுன்னு ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. இந்த அளவாவது இருக்கணும். ஆயிலை ஹீட் பண்ணிவிட்டு இதில் சின்ன சின்ன போண்டாவாக நம்ம வேணுன்ற சைஸுக்கு போட்டு பொரிச்சு எடுத்துட வேண்டியது தான். இதுக்கு மிதமான சூடாலாம் இருக்கணும்னு அவசியமே கிடையாது. நார்மலாக நல்லா ஆயில் ஹீட் ஆனாலே நல்லா தான் வரும் உங்களுக்கு. சின்ன சின்ன போண்டாவாக போட்டு உங்களுக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ, சின்ன போண்டாவாக இருந்தாலும் சரி, பெரிய சைஸாக இருந்தாலும் சரி, அவங்கவுங்களுக்கு தேவைக்கு தக்கன எடுத்து போட்டு. பார்த்தீங்களா, போட்ட உடனே புசு புசுன்னு வந்துருச்சு பார்த்தீங்களா. இது நல்லா ஒரு பக்கம் வெந்த உடனே திருப்பி விட்டுக்கோங்க. இது ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. இதில் உங்களுக்கு வேணும்னா 1 கை வெங்காயம் கூட நம்ம பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். ஆனால் இது ஒரிஜினலாக நம்ம செய்கிறதுன்றது பார்த்திங்கன்னா இது சேர்க்க மாட்டாங்க, உங்களுக்கு வெங்காயம் சேர்க்க மாட்டாங்க. இது தேங்காய் சட்னியோட சாப்பிட சூப்பராக இருக்கும். வெறும் போண்டாவே நல்லாயிருக்கும். தக்காளி சட்னி உங்களுக்கு விருப்பப்பட்டால் அதுவும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. நல்லா மொறுன்னு இருக்கும் உங்களுக்கு. இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் வந்த உடனே எடுத்துட வேண்டியது தான். இது எல்லோருக்கும் பிடிச்ச ஸ்நாக்ஸு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லாயிருக்கும் உங்களுக்கு, மொறுன்னு இருக்கும்.
கடலை மாவில் தான் நம்ம போண்டா அதிகமாக செஞ்சு சாப்பிடுவோம். இப்படியும் நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. தயிர் சேர்த்துருக்கிறப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் வந்து கொஞ்சம் புளிப்பான தயிராகவே சேர்த்துக்கோங்க. புளிப்பு இல்லாத தயிர் சேர்க்கறத காட்டிலும் கொஞ்சம் புளிச்ச தயிர் சேர்க்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். குண்டு குண்டாக நல்லா வரும் உங்களுக்கு. அதில் நம்ம கொஞ்சம் பேக்கிங் சோடா வேறு போட்டிருக்கோமா, சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. நல்லா கிறிஸ்பியாக மொறுன்னு இருக்கும். இதே போல் எல்லா மாவையுமே சேர்த்து வெளியில் உங்களுக்கு மொறுமொறுப்பு தன்மை கொடுக்கும். அரிசி மாவு கொஞ்சம் போட்டிருக்கோம். உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம உளுந்த வடை சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். பாருங்களேன், எண்ணெயில் போட்ட உடனே நல்லா பொசு பொசுன்னு குண்டு குண்டாக வருது பாருங்களேன். இது எதனாலேனா நம்ம பேக்கிங் சோடா போட்டிருக்கோம், தயிர் வேற போட்டிருக்கோம், நல்லா அடித்து பிசைஞ்சிருக்கோம். இந்த 3 தான் இதுக்கு காரணம். அளவான உங்களுக்கு தண்ணி ஊற்றி செஞ்சோம்னா ரொம்ப திக்காக இருந்தால் இந்த பொசு பொசுன்னு வராது. பார்த்தீங்களா, குண்டு குண்டுன்னு மைசூர் போண்டா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நான் பிச்சு காமிக்கிற பாருங்கள். இந்த பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்கள். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.